ஓணம்னு வந்துட்டாலே அப்படியே கேரளா பக்கம் போயிருவோமா, ஒரு 8 போய் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு வருமா நிறைய பேருக்கு தோணும். பார்த்துங்க, அந்த குறையெல்லாம் இல்லாமல் தமிழ்நாட்டிலே இப்போ ஓணத்தை கலர்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கேரள மக்களுடைய அந்த உடையை உடுத்துறதுல ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு அவங்ககிட்டே கேட்டிருக்கோம். அவங்களும் பல விதமான பதில்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்களே பாருங்க. லைக் பண்றோம். அது வந்து இப்போ இன்னும் போக போக நிறைய என்ன சொல்றது, முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பாங்க. இப்போ சாரி ஒரு கலர்ல, அந்த ட்ரெஸ் ஒரு கலர்ல ரொம்ப கியூட்டா அழகா, நம்ம பொண்ணுங்களே வந்து ரொம்ப கியூட் ஆயிடுறாங்க அதை போட்ட உடனே. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு. கேரளா பொண்ணுங்களோட நம்ம பொண்ணு அழகா இருக்காங்கன்னு சொல்லலாம். ட்ரெடிஷ்னல்ன்றதுல ரொம்ப கேவலமா போடுறாங்க, அதுல எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ நம்ம கேரளா மக்கள் பொங்கல் கொண்டாடுறாங்க. ஸோ நம்ம சகோதரர்கள், ஸோ நம்ம கேரளாவில் நம்ம அவங்களுக்குள்ள இணைந்து பண்ணிட்டதுனால நமக்குள்ள அவங்களுக்குள்ள ஒற்றுமை ரொம்ப ஓங்கும். ஸோ அந்த ஓணம் நம்மளுக்கு தெரியாது, அவங்க நம்ம நிறைய பேர் இருக்கிறதுனால நமக்கு ஓணம் வந்து இன்னும் அட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள சேர்ந்து கொண்டாடுவோம். எந்த பண்டிகைனாலும் சரி, ஸோ மக்களோட மக்களாக சேர்ந்து கொண்டாடுறதுனால ரொம்ப மகிழ்வான தருணங்கள் தான். அது வந்து அவங்கவுங்க விருப்பங்க, அது பிடிச்சிருக்கு அதனால அணிகிறாங்க. ஓணம் கேரளாவில் என்ன கலாச்சாரம் இருக்குதோ அதை நம்மளும் பயன்படுத்தி சந்தோஷமா எல்லா காலேஜிலும் பயன்படுத்துறாங்க. இது வந்து கலாச்சாரத்துக்கு ரொம்ப முன்னோட்டமாகவும் சந்தோஷமா இருக்கிற விஷயம். கேரளா ஸ்டைலில் வந்து கல்லூரியில் எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் உண்டான நட்புறவை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். தமிழ்நாட்டு பெண்களும் கேரள பாரம்பரிய அந்த உடை அணிஞ்சு சேலை அணிஞ்சு இங்கே வந்து ஓணம் பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்க. இது வந்து 2 மாநிலங்களுக்கு இடையேயான அந்த வந்து ஒரு சகோதரத்துவத்தையும் ஒரு ஒற்றுமையை வந்து இது வந்து காட்டுது. இது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கிறது.